இந்த நுங்கு வண்டி செய்வோம். இந்த மரம் ஏறுறதுக்கு ஆளுங்க கிடைக்கல. இப்படிதான் காட்டுக்கு வந்தாலே நேரம் போயிடும். என்னடா இது வாழை மரத்தெல்லாம் வெட்ட சொல்றாங்களே அப்படின்ட்டு என்னன்னா வாழை மரமும் அழுகி போச்சு, வாழைத்தாரும் சாஞ்சு போச்சு. இந்த வாழைத்தாரை தூக்கி போறதுக்கு மனசே இல்லை. சரி, ஹாய் எல்லாருக்கும். போன வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க காட்டுக்கு வந்த வீடியோ. ஆக்சுவலாக இன்றைக்கி தொட்டியெல்லாம் கழுவணும் அப்படின்ட்டு நேரமாக எழுந்திரிச்சாச்சு. எத்தனை மணிக்கு தெரியுமா எழுந்திரிச்சோம்? 8 மணிக்கு எழுந்திரிச்சோம் தெரியுமா? ஆக்சுவலாக 10 மணிக்கு அப்படி தான் எழுந்திரிப்போம். இன்றைக்கெல்லாம் தொட்டியெல்லாம் கழுவி விடணும் அப்படின்ட்டு நேரமாக எழுந்தாச்சு. நைட்டு அத்தை எல்லாம் இருந்துட்டு நாளைக்கெல்லாம் கறியெல்லாம் எடுக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்களா. அச்சோச்சோ, நான் ஆசையாக இருந்தேன் கறி சாப்பிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னே தெரியல, அந்த எடுக்காத டைம் மட்டும்தான் அந்த ஆசையே இருக்கும். இருக்கிற டைம் மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்கும். அப்புறம் மாமா போய் எடுத்துகிட்டு வரமா, நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னாங்க. மாமா எடுத்துகிட்டு வந்து தந்துட்டாங்க. அத்தை ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் என்ன, அத்தை சாப்பிட மாட்டாங்க கோயிலுக்கு போகிறதால. நான் ஏஞ்சோடனே ஃபஸ்ட்டு தொட்டிக்கிட்டு தான் போனேன். ஏன்னா கழுவுனோம்ல, தொட்டியெல்லாம் கழுவணும். அந்த ஒரு ஆர்வத்தில் இருந்த போய் பார்த்தா மீதி தண்ணியெல்லாம் நைட்டே தண்ணி எடுத்து விட்டாச்சு. இன்னும் மீதி தண்ணி எடுத்துடணும் அப்படின்னு எடுத்து விட்டுட்டு இருந்தாங்க. தொட்டியிலேருந்து செடிக்கெல்லாம் தண்ணி போயிட்டு இருந்துச்சா. சரி ஓகே, அதுக்குள்ளே போய் பல்ல விளக்கி சாப்பிட்டுடலாம் அப்படின்ட்டு பல்ல விளக்கலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. பல்ல விளக்கலாம் அப்படின்னு தான் வந்தேன். அதுக்குள்ளே இந்த நொங்கை பார்த்தோன்னே ஆசை ஆயிடுச்சு, சாப்பிடணும் போல் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு நொங்கை கூட காணோம். நொங்கு நல்லா முத்திடுச்சு. அந்த ஒரு டைமில் தான் சாப்பிட முடியும் அந்த நொங்கு. அது முத்தினதால் சாப்பிடவும் முடியாது. இது வேற சுட்டு வேணால் சாப்பிட முடியும். ஆக்சுவலாக அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த நெருப்பில் வச்சு சுட்டு சாப்பிடுவாங்க. நல்லா வாசம் அடிக்கும். அது இல்லாமல் அதோட ஸ்மெல் அவ்வளோ நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படியே டெம்ட் ஆகிடும், சாப்பிடணும் போல் அவ்வளோ ஆசையாகிடும் வேற. யார் யாருக்கெல்லாம் இந்த நுங்கு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த நுங்கு சாப்பிட்டு இந்த நுங்கு வண்டி செய்வோம். அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆக்சுவலாக இங்கே பாருங்கள் எவ்வளோ இது கீழே கிடக்குது அப்படின்ட்டு. இந்த மரம் ஏறுறதுக்கு ஆளுங்க கிடைக்கல அப்படின்ட்டு இவனுங்கெல்லாம் இப்படி கிடக்குறானுங்க. இல்லைன்னா நான் சாப்பிட்டுருப்பேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ இது கிடக்குது அப்படின்ட்டு. அங்க ஒருத்தன் கூடு கட்டியிருக்கான். கீச் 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 கீச். போலாமாங்க? போனோம். வாவ், எவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. கீச் கீச். நான் வந்திருக்கேன். கீச் கீச். அச்சோடா, அங்க பாருங்க எப்படி கூடு கட்டியிருக்கா அப்படின்ட்டு. கீச் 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 கீச். இவ்வளோ நேரம் கத்திட்டு இருந்தீங்க, கிட்ட வந்தோடனே கத்த மாட்டேங்கிறீங்களா? கீச் கீச் கீச். ஓடிட்டானுங்கடோ, அங்கே போயிட்டானுங்க. இங்கொருத்தனுங்க வரானுங்க வேற. கீச் கீச். இங்க ஒருத்தர் இருக்கான் பாருங்க. கீச் கீச். வாவ். ஹாய் ஹாய். அதோ பாருங்க, அங்க இருக்க மேகி பாப்பாதா. மேகி அங்க இருக்கா. ஹாய் மேகி. ஆட்டுக்குட்டி கிட்ட விளையாண்டு இருந்தாலா. சரி ஓகே, நம்ம பல்ல விளக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். ரெத்திஷா டிவி பார்த்துட்டு இருந்தாளா. இந்த மோட்டு பொத்தலு தான் பார்த்துட்டு இருந்தா. அதில் மாங்காவை பார்த்து விட்டாலருக்கு. மாங்காய் பார்த்துட்டு மாங்காய் வேணும் அப்படின்ட்டு இருந்தா. பார்த்தா இங்கே நம்ம செடியிலையும் மாங்காவே இல்லை. எல்லாம் இந்த வெயிலுக்கு அதுக்கு காஞ்சி கிடக்குது. தண்ணியும் வேற இல்லை நம்ம ஊரில். இல்லை, பல்ல விளக்குறதுக்கு வேப்பங்குச்சி உடைக்கிறதுக்கு வந்துட்டு நான் என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு மரத்துக்கிட்ட வந்தேன். அப்புறமேட்டு போய் அங்கே இன்னொரு மரத்தில் கூடு கட்டி இருக்குதுன்னு அங்கே போயிட்டு அப்புறமேட்டு இதுலேயே நேரம் டைம் சரியாக போச்சு. இப்படி தான் காட்டுக்கு வந்தாலே நேரம் போயிடும்.
அத்தை வச்ச இட்லியும் கறி குழம்பு ப்ளஸ் அந்த கறி குழம்புலேருந்து எடுத்து தண்ணியாக வணக்குவோம். அந்த மாதிரி அத்தை பண்ணியிருக்காங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பார்த்துக்கோங்க, வர வர இவ என்ன பண்ணுறா பாருங்க. பிஸ்கெட் சாப்பிட்றா, முறுக்கு சாப்பிட்றா, எல்லாமே சாப்பிட்றா. இவளை வச்சு நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. நானும் சாப்பிட்டு ஒரு டீ ரெடி ஆயிடுச்சு. டீ குடிச்சிடலாம் அப்படின்னு டீ குடிச்சிட்டு இருந்தேன். ஓடு ஓடுதா, அங்கே இருக்கான் பாருதா, அங்கே ஆடு இருக்கு, ஓடு. வெரி குட், பையன் எவ்வளோ நல்ல வேலை பண்ணுறான். ஆக்சுவலாக அம்மாய்க்கு வந்து இவன் தான் காவல். எனர்ஜி பூச்சிப்புழு வந்தால் கூட அம்மாய்க்கு காமிச்சு கொடுத்துடுவான். அவ்வளோ நல்ல பையன். காட்டுக்குள்ளார யாருமே காலடி எடுத்து வைக்கக்கூடாது. அப்படி கத்துவான், எல்லாத்தையும் துரத்தி விடுவான். இப்போ ஆடு வந்துருச்சு அப்படின்னு எப்படி துரத்திட்டு இருக்கான் பாருங்க. இல்லை, ஆசையாக தான் இருந்தேன் தொட்டியெல்லாம் சுத்தம் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்குள்ளார மாமா இருந்துட்டு இதில் ரொம்ப பாசானா இருக்குது, உடம்பு சரியில்லாமல் போயிடும், ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் ஓரளவு க்ளீன் பண்ணிடுறேன், அப்புறமேட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிடுங்க அப்படின்னாங்க மாமா. சரி மாமா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்கிற வேலையை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அத்தை இருந்துட்டு இந்த வாழை மரத்தெல்லாம் வெட்டணும் அப்படின்ட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரியாக போயிடுச்சு. என்னடா இது வாழை மரத்தெல்லாம் வெட்ட சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. ஆக்சுவலாக எனக்கு வந்து இந்த வாழை மரத்தெல்லாம் வெட்டுறதுக்கு மனசே இல்லை. ஒரு 2-3 மரமாச்சும் இருக்கட்டும் ஆண்டி அப்படின்னேன். சரி ஓகே, இது 2 இருக்கட்டும் அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு மரம்னா அழுகியே போச்சு. முன்னெல்லாம் வாழைப்பழமெல்லாம் அவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் இப்போ என்னடானா இந்த நோய்வாய்ப்பட்டு இப்படி ஆயிடுச்சு. ஆனால் என்ன, இந்த மழை வந்துச்சுன்னா கூட ஓகே தான், இல்லைன்னா நம்ம கிணத்துல தண்ணி இருந்தாலும் ஓகே தான். 2 இல்லாமல் இந்த மரங்கள் எல்லாம் இப்படி அழியுது வேற. இந்த மரத்தில் என்னடானா வாழை மரமும் அழுகி போச்சு, வாழைத்தாரும் சாஞ்சு போச்சு. என்னடா இது கொடுமை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கே சங்கட்டமாக போயிடுச்சு. சரி ஆடெல்லாம் சாப்பிடுமே அப்படின்ட்டு இவனை கொண்டு வந்து கொடுத்தான். சாப்பிடவே மாட்டேங்கிறான். என்னடா இது, மித்த ஆடெல்லாம் அப்படி சாப்பிடுங்க, இவன் என்னடானா சாப்பிடவே இல்லை. இந்த கருவச்சிக்கு வாழை இலைக்கு பதிலாக இந்த அப்பளம், முறுக்கு, பிஸ்கெட்டு அந்த மாதிரி கொடுத்துருந்தா எல்லாரும் சாப்பிட்டு இருப்பா ஒன்று விடாமல். இந்த வாழைத்தாரை தூக்கி போகிறதுக்கு மனசே இல்லை. சரி இந்த குருத்தை முட்டை எடுத்துகிட்டு மீதி எல்லாம் தூக்கி போட்டாச்சு. நானே வேற செடியெல்லாம் எப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சங்கடத்தில் வந்தேன். வந்து இந்த வீட்டுக்குள்ளார பார்த்தா என்னாச்சு தெரியுமா, கட்டல் மேலேயே போட்டு வச்சிருக்கான் முட்டைய. எங்க அந்த கோழி எங்க பாருங்க, அங்க ஒருத்தர் கால அவங்களாலேயே போட்டு வச்சிருக்கான். அப்புறம் மாமா தொட்டியெல்லாம் கழுவிட்டு இருந்தாங்க. எப்படா நம்மளே கூப்பிடுவாங்க வந்து தொட்டியெல்லாம் கழுவு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் கடைசி வரைக்கும் கூப்பிடல. பார்க்கலாம் நம்ம அடுத்த வீடியோவில். இதோட வீடியோ அடுத்த வீடியோவில் போடுறேன். எல்லோரும் பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிவிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்டில் சொல்லிவிடுங்க. டாடா பாய்.